வணக்கம், நான் வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் மணிக்கல்மாந்தோப்புன்ற ஒரு கிராமத்தில் இருக்கிறேன். நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து வெறும் டிராக்டர் மட்டும்தான் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தேன். நான் வந்து அதிகமாக பேலர் மேலே எனக்கு விருப்பம் கிடையாது. அப்புறம் சரி, நம்ம ஏரியாவிலையும் எங்கேயும் பேலர் கிடையாது. நான் வந்து சரி எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு எடுத்ததுக்கப்புறம் நிறைய பேர் அவங்க வந்து எதுக்கு இந்த பேலர் இருக்கீங்க, ஃபஸ்ட் டைம் ஓட்டுறதாண்டா ஓட்ட முடியாது, அதிகம் ஓட்ட முடியாது, உங்களுக்கு அனுபவம் இருந்தால் மட்டும்தான், எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் ஓட்ட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ட்ரை பண்ணிலாம் பார்ப்போம் அப்படின்ட்டு ஆரம்பித்தேன். ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி எடுத்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 310 பேலர் இருக்காருன்னா கம்பல்சரி ஒரு 50லேருந்து ஒரு 20 அதே மாதிரி ஒரு டைம் காலையில் ஏறி உட்காந்துட்டேன்னா